ஹாய் ஹலோ வணக்கம் வந்தனம் நமஸ்காரம். உங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் சந்திப்பது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ட்ரெடிஷ்னல் அப்படின்னு சொல்லலாம், மாடர்ன் அப்படின்னு சொல்லலாம், ரெண்டுமே ஒரு மிக்சடான பெயிண்டிங் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். என்னோட தீம் நல்ல ஒரு கொடிகள், பூக்கள், ஃப்ரூட்ஸ் இருக்கிற ஒரு பேக்ரவுண்டில் ஒரு கிளி ஒரு பேரட் உட்காந்துருக்கிற மாதிரி, அந்த பேரட் நான் அழகாக ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு நான் ஹைலைட் பண்ணி ஒரு ஆர்ட் ஒர்க் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிற பெயிண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போஸ்டர் கலர் நான் பயன்படுத்த போகிறேன். ப்ரஷஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ப்ரஷ் மட்டுமே இன்றைக்கி நம்ம பயன்படுத்தலாம், அது மட்டுமே போதும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.